இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நம்ம கோயம்புத்தூர்ல காந்தி பார்க்ல இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் தாங்க போறோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்க அப்படின்னா மிஸ்டர் ஷாட். இப்போ நம்ம போயிட்டு இருக்குது பாத்தீங்க அப்படின்னா காந்தி பார்க்ல இருக்க மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் போயிட்டு இருக்கோம். இவங்களோட ஷோரூம் பாத்தீங்க அப்படின்னா கிராஸ்கட் ரோட்ல ஜோஸ்கோ ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்ல இருக்கு. எக்ஸாக்டான லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுருக்கு, நீங்க பாத்துக்கலாம். ஸோ நம்ம டேரக்டா மேனுஃபேக்சர் பண்ற இடத்துக்கே நம்ம போயிட்டு என்ன மேனுஃபேக்சர் பண்றாங்க, என்ன பிரைஸ் எல்லாம் இருக்கு, ஸோ அப்படிங்கிறத நம்ம டேரக்டாவே போய் பார்க்கலாம். அப்படிங்கிறதுக்காக நான் மேனுஃபேக்சரிங் யூனிட் போயிட்டு இருக்கேன். இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காந்தி பார்க்ல இருந்து டுவர்ட்ஸ் தடாகம் ரோடு போற வழியில லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு சோழா ஹோட்டல் இருக்கும். சோழா ஹோட்டலை ஒட்டி இருக்கிற கட்டில் உள்ள போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரைட்டே உங்களுக்கு ஷாப் தான். நீங்க டேரக்டா இங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஷோரூம் போறதுனால நீங்க போய்க்கலாம். அமேஸ் மாடல், மேக்ஸ் மாடல், எக்கனாமி மாடல், பிரைம் மாடல், கிளாசிக் மாடல். இது பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய்க்குலாம் மார்க்கெட்டில் இருக்குது. ஓகே, யாரும் ஃபேக்ட்ரிக்கு வாங்க, எல்லா மாடலும் பாருங்கள், எல்லா டவுட்டும் கேளுங்க, இங்கே வந்து வாங்கிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பிஸ்னஸ் ஆர் ஷாப்பை நம்ம சேனலில் அட்வர்டைஸ் பண்ணணுமா? ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். வெல்கம் டு நம்ம கோவை. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு டிஃபரெண்டான ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். அந்த ஷாப்போட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஷாட். மிஸ்டர் ஷாட் அப்படிங்கிறது என்னன்னா இன்ஸ்டன்டா வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிற மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனி. இவங்க வந்து என்னன்னா இப்ப நார்மலா ஒரு வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம பெரிய சைஸ்ல தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப காம்பாக்டாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன சைஸில் ரொம்ப சீப்பான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப வருஷமாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற உள்ள போய் பார்க்கலாம். நம்மளும் வந்து வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது ஒரு லக்ஸரியான ஐட்டமாக தான் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இங்கே ரொம்ப சீப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாரும் வாங்கக்கூடிய ஒரு விலையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் ஆகட்டும், ஒரு நார்மல் பீப்புள் கூட அந்த ப்ரைஸில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார். நம்ம வந்து இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம், என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறதுனா வந்து இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது ஒரு நேமிலே தெரிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு வாட்டர் ஹீட்டர் வந்து நமக்கு இன்ஸ்டன்ட்டாக வந்து கிடைக்க போகுது அப்படின்னு. நம்ம நார்மலாக வந்து இன்ஸ்டன்ட் காஃபி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து கேள்விப்பட்டோம். இன்ஸ்டன்ட்டாக வந்து வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த ஐட்டத்தை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா வந்து நார்மலாக வாட்டர் ஹீட்டருங்கிறது ஒரு பெரிய சைஸில் நம்ம மேலே வந்து ஒரு பாத்ரூமில் வந்து நம்ம டாப்பில் வச்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டாக சின்னதாக இருக்குது. ஆமாங்க. எப்படி இந்த உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது நம்ம சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும் சார். ஆக்சுவலாக இது வந்து இன்ஸ்டன்ட். ஓகே, சுவிட்சை போட்டிங்கன்னா 10வது செகண்ட்லேருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் வந்துருங்க. 10 செகண்டுங்க. நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா கெப்பாசிட்டி என்னன்னு கேட்பாங்க. நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா மிஷினோட சேஃப்டிக்காக ஒரு 70-50 மில்லி தண்ணி நிற்கும், அவ்வளோதாங்க. இது நிற்கிறது வந்து மிஷின் சேஃப்டிக்காக தான். நிறைய பேர் இவ்வளோ தண்ணி தான் சூடாக வருமா, எவ்வளோ நேரம் எடுக்கிறதுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா இப்போ வாட்டர் ஹீட்டர் இருக்குன்னா ஒரு டேங்க் மாதிரி இருக்கும். ஒரு ஸோ அதில் வந்து ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் ஸ்டோரேஜ் ஆகிட்டு அதுலேருந்து வரும். ஆமாம், இதில் வந்து நமக்கு 750 மில்லி மட்டும் தான் ஸ்டோரேஜே இவ்வளோ நிற்கும். ஆமாங்க. அந்த ஸ்டோரேஜ் ஆகிறது வந்து மிஷின் சேஃப்டிக்காக தான். ஓகே, மற்றபடி உங்களுக்கு வந்து ரன்னிங் வாட்டர் ஹீட்டருங்க. இது உள்ளே போகிற தண்ணி வருது இல்லைங்களா, வர்ற ஸ்பீட்லேயே உங்களுக்கு வந்து சூடாக வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து 1 மணி நேரத்துக்கு 250 லிட்டர் நம்ம சொல்றாங்க. ஓகே, 10 ஹவர்ஸ் போட்டீங்கன்னா 2500 லிட்டர் எக்ஸாம்பிளுக்காக சொல்றாங்க. நிறைய பேர் இவ்வளவு தான் எடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. லிமிட் எல்லாம் எதுவுமே கிடையாது. கண்டினியூஸா உங்களுக்கு ஹாட் வாட்டர் வந்துட்டே இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு 4 லிட்டர், 1 மணி நேரத்துக்கு 250 லிட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சூடு வரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பாத்திங் டெம்பரேச்சர் நம்ம குளிக்கிறது பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45 டிகிரி நார்மலாக அவ்வளோதாச்சும் நம்ம வந்து அந்த சூடு தான் குளிப்போம். ஸோ அந்த சூடு உங்களுக்கு நான் ஸ்டாப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் வந்து பைக்கில் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நார்மலாக ஃப்ளோ வந்துட்டே இருக்கும். கண்டிப்பாக அது ஹீட் ஆகணும்னு வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லை. 10 செகண்ட் தான். 12வது செகண்ட்ல இருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் டெலிவரி ஆக ஆரம்பிச்சிடும். எவ்வளவு தண்ணி வேணா எடுத்துக்கலாம். ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கு சார். கண்டினியூஸா இப்போ பெரிய ஸ்டோரேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்க, ஊட்டி மேட்டுப்பாளையம் இந்த மாதிரி கொஞ்சம் ஹில் ஸ்டேஷன் இந்த மாதிரி ஏரியாவில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா 25 லிட்டர் ஸ்டோரேஜ் வச்சிருப்பாங்க.
ஒரு 10 பேர் குளிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2 பேருக்கு சுடுதண்ணி வந்துருங்க சார். நாங்க நல்ல சூடா இருக்கும். கரெக்ட். மூணாவது ஒருத்தர் குளிக்கும் போது சூடு கம்மியாகும். அந்த 10வது நபர் குளிக்கும் போது சுடுதண்ணி வராது. என்ன காரணம், அங்க ஃபுல்லுமே கோல்டு வாட்டர் தான் இருக்கும். அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். ஆனா இந்த வாட்டர் ஹீட்டர் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பர்சன் குளிக்கிறதுக்கு என்ன சூடு வந்துச்சோ 10ஆவதா இருக்கிறவர் குளிச்சாலும் அதே சூடு தான் வரும். 100 பேர் இருக்கிறாங்கன்னா 100ஆவதா இருக்கிறவர் குளிச்சாலும் அதே சூடு தாங்க சார் வரும். ஸோ இதுல வந்து சூடு வந்து கண்டினியூஸா வந்துகிட்டே. சப்போஸ் எனக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து பாத் பண்ணணும், இப்போ நார்மல் பாத் டெம்பரேச்சர். ஆமா. ஸோ சிலர் வந்து ரொம்ப ஹீட்டா வந்து எனக்கு குளிக்கணும், கொஞ்சம் டெம்பரேச்சர் வேணும், அதுக்கு நம்மகிட்ட ஆப்ஷன். அதாவது சார் நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்தவரைக்கும் ஹீட் வந்து அட்ஜஸ்ட் பண்றதுக்குன்னு எதுவும் நம்ம வந்து தனியாக வைக்கலாம். ஓகேங்களா. ஆனா இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா, இந்த டேப் இருக்கு இல்லைங்களா, ஆமா, இந்த டேப் இருக்கு இல்லைங்களா, இந்த டேப்ல நீங்க ஃப்ளோ கம்மி பண்ண சூடு அதிகமாயிட்டே இருக்குங்க சார். ஓகே ஓகே. ஸ்பீடு வந்து அதிகம் பண்ண சூடு கம்மியாயிருங்க. ஸோ நீங்க தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது எவ்வளவு ஸ்பீடு வைக்கிறது என்னங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும் சார். அதுக்கு தகுந்த நீங்க சூடு வச்சுக்கலாம். அதாவது டேப் வந்து நம்ம தண்ணியோட ஃப்ளோ வந்து நம்ம கம்மி பண்ண ஹீட் வந்து அதிகமாக. ஆமாங்க சார். சூப்பர். இது நம்ம ஷவர்லாம் வந்து கனெக்ட் பண்ணலாங்களா சார்? நம்ம வாட்டர் ஹீட்டர் இருக்கிற குறை என்ன நான் சொல்லிடுறேன். ஏன்னா குறைய வந்து சொல்ல மாட்டாங்க, நான் குறைய வந்து சொல்றேன். ஏன்னா அப்பதான் கஸ்டமர் வந்து கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு வாங்குவாங்க. அவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும், நம்மளுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்கிட்டு யூஸ் பண்ண முடியலன்னு சங்கடம் இருக்காதுங்க. நம்ம வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் வெளியில வர ஹீட்டர் வாட்டரை டைரக்டா தான் சார் பிடிக்கணும். ஓகே. இது எந்த ஷவர்ல டேப்ல எதுலையுமே கனெக்ட் பண்ண முடியாதுங்க. வெளியில வர தண்ணி டைரக்டா கனெக்ட் பண்ணிக்கணும் சார். தேவைப்பட்டா நம்ம இந்த இடத்துல பார்த்தா த்ரெட் கொடுத்துருக்குறோங்க சார். ஓகே. இந்த த்ரெட்ல இருந்து ஒரு ஓஸுங்க, இதே மாதிரி ஓஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஓஸை வாங்கி அப்படியே மாட்டிட்டாங்கன்னா வெளியில உங்க பக்கெட் வரைக்கும் நீங்க போட்டு டைரக்டா போட்டுக்கலாம் சார். சூடு அப்படியே வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இங்க இருந்து விழுகும் போது உங்களுக்கு ஆறுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. தேவைப்பட்டீங்கிறது ரோஸ் போட்டுக்கலாமே தவிர இதை கொண்டு போய் இன்னொரு டேப்ல கனெக்ட் பண்றது, ஷவர்ல கனெக்ட் பண்றது பண்ண முடியாதுங்க, பண்ணக்கூடாது, பாதுகாப்பு இல்லைங்க சார். ஓகேங்க சார். ஏன்னா நம்ம ஓப்பனா சொல்லிடலாங்க, கரெக்டா யூஸ் பண்ணாங்கன்னா மினிமம் 3 to 5 இயர்ஸ்ங்க. இந்த ப்ராடக்ட்டை பத்தி நீங்க ஒரே பண்ண வேண்டாங்க, அது பாட்டு ஒர்க் ஆயிட்டு இருக்கும். அதாவது மிஸ்யூஸ் பண்றோம், மிஸ்ஹேண்டில் பண்ணா மட்டும்தான் நமக்கு சர்வீஸ் அது இதெல்லாம் வந்துட்டு. மிஸ்ஹேண்டில் இப்ப நீங்க சொன்னது வந்து இந்த டைரக்டா டேப்ல வந்து கனெக்ட் பண்றது, டைரக்டா டேப்ல கனெக்ட் பண்ணி இன்னொரு டேப் வழியா வந்து ஹீட் பண்ண வரது, ஸ்டோரேஜ் மாதிரி இது வந்து மாட்ட கூடாது, யூஸ் பண்ண கூடாது. அதனால டைரக்டா புடிச்சுக்கணும். சோ இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ அந்த ஒரு 10 லிட்டர் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர், ஆமா, அந்த மாதிரி கொண்டு போய் அந்த இடத்துல எப்படி மாட்ட முடியாது. சொல்ல போனா வந்து அந்த ஒரு வாட்டர் ஹீட்ல இந்த ஒரு மிஷின் தான் உள்ள இருக்கணும் சார். ஆக்சுவலா வாட்டர் ஹீட்டர் எல்லாத்துலயுமே சார் உள்ளுக்குள்ள இருக்கிற காப்பர் ஹீட்டிங் எலமெண்ட், தெர்மோஸ்டாட் எல்லாமே காமன் தான். ஓகேங்க. இந்த டேங்க் சைஸ் பெருசு பண்ணோம்னா 25 லிட்டர் 30 லிட்டர் நம்ம சொல்லுவோம். எக்ஸாம்பிள் நான் சொன்னேன் இல்லைங்களா, 1 மணி நேரத்துக்கு 250 லிட்டர்னு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு வந்து 25 லிட்டர் வந்துருங்க சார். 40 லிட்டர் வந்துடும். 25 லிட்டர் ஸ்டோரேஜா இருந்தா நீங்க 10 நிமிஷம் வெயிட் பண்றீங்க இல்லையா, அந்த டைம் தான் அங்க நீங்க வெயிட் பண்றீங்க. அந்த டைம் தான் நீங்க வெயிட் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி அதை ஹீட் பண்ணி அவ்வளவுதான் சார். இங்க வந்து ரன்னிங்ல நம்ம எடுத்துக்கிறோம், அந்த டைம் அங்க நீங்க வந்து வெயிட் பண்ணி எடுக்கிறீங்க, அவ்வளவுதான் சார். சோ அதுல என்ன இருக்கோ அதே தான் சார் இதுல இருக்கு. அதுல என்னென்ன பாதுகாப்பு இருக்கோ அது எல்லாமே இதுல இருக்குங்க சார். ஓகேங்க சார். இதுல வேற என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கு? அதாவது ஆன் ஆஃப் இப்போ எப்படி பண்ணணும் நம்ம இதை? ஆக்சுவலா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூமுக்கு வெளியில வந்து சுவிட்ச் வச்சிருப்பாங்க சார். கரெக்ட். ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர். ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்கு வந்து நீங்க வெளியில ஆன் பண்ணி ஒரு 10 நிமிஷம் பொறுத்து ஆஃப் பண்ணிட்டு போய் குளிப்பீங்க. பட் ஆனா இதுல வந்து சுவிட்சை போட்டோன்னா சுடுதுன்னு வரனால எப்ப தேவையோ அப்ப நீங்க போய் குளிக்க போறீங்க. சோ சுவிட்சை போடணும், தண்ணி வரும். குளிச்சுட்டு இருக்கும்போது தண்ணியோட தேவை வந்து தீர்ந்துடும். அப்ப வெளியில போயிட்டு ஆஃப் பண்ணுங்க, அல்லது நீங்க போய் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் இருக்க முடியாது குளிக்கும் போதுங்க. சோ அப்ப பாத்தீங்கன்னா இந்த மிஷின்லயே பாத்தீங்கன்னா ஆன் ஆஃப் பண்ற ஆப்ஷன் ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க சார். பிரைம் அப்படின்னு சொல்லி மாடலுங்க. ஓகே ஓகே. இதுலயே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம் சார். நீங்க இந்த பிளக் எப்பயும் போல உங்க வீட்ல இருக்கும். இது வந்து கேபிள் வந்து நம்ம சாம்பிளுக்காக இந்த சின்னதா போட்டுருக்கோம். இது வந்து 1 மீட்டர் லென்த் வரும் சார். ஓகேங்களா. இதுலயே நீங்க ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பிளக்ல வரக்கூடிய சப்ளைல நீங்க பெர்மனன்ட்டா ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இத வந்து அப்பப்போ ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். பிளக்ல மாட்டிட்டு டிஃபால்ட்டா ஆன் பண்ணிட்டு இது நம்ம வந்து இந்த மிஷின்ல மட்டும் நம்ம ஆன் ஆஃப் வேணுங்கறப்ப போட்டுக்கலாம், வேணுங்கறப்ப ஆஃப். ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்துறணுங்க. தண்ணி சுத்தமா இருக்காது இல்லீங்களா, தண்ணி உள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மிஷின் ஆன் பண்ணணும் சார். சப்போஸ் தண்ணியே வந்து நான் உள்ள கொண்டு போல, மிஷின் போயிடும். தண்ணி உள்ள வந்து அது ஹீட் பண்றதுக்கு கொஞ்சம் உள்ள தண்ணி ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தான். நீங்க 2ஆவது முறை 3ஆவது முறையில ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். தண்ணி உள்ள போயிட்டு வர சூடா வந்து மாற்றத்துக்கு வந்து நான் வந்து இப்ப வெளியில இப்ப ஜஸ்ட் இப்ப நீங்க பிளக் பண்ணீங்க இல்லையா, இந்த மாதிரி நான் பண்ணா போதுமா, இல்ல வெளியில இருந்து நான் பிளம்பிங் ஏதாவது பண்ணணுமா? இப்ப நீங்க என்ன பண்ணீங்க? ஜஸ்ட் வந்து மாட்டினா மட்டும் அவ்வளவுதான். டானி எடுத்து இதை மாற்றணும். ஜஸ்ட் வந்து நல்லா காமிச்சிருக்கேன். ஓகே ஓகேங்களா. 2 ஆணி அடிச்சு ஜஸ்ட் வந்து நம்ம இங்க கொடுத்துட்டோங்க சார். ஓகே. இதை கொண்டு போய் இதுல மாட்ட போறோம், அவ்வளவுதாங்க சார்.
ஜஸ்ட் பிளக்ல மாட்றோம், பிளக்ல மாட்டி 2 ஆணி அடிச்சு இத ஃபிக்ஸ் பண்றோம், அவ்வளவுதான். நீங்க மாட்டிட்டீங்க, பண்ணிட்டீங்க. இது வந்து எலக்ட்ரிஷியன் தான் வரணுமா பிளம்பர் வரணும், அது எது தேவையில்லை. அங்க பிளக் பாயிண்ட் ஆல்ரெடி இருக்கும் உங்க வீட்ல. வேற எந்த செட்டப் மேனுவல் செட்டப் பண்ண வேண்டாம் சார். அதுக்கு முன்னாடி அசரிஸ் எல்லாம் நம்மளே கொடுத்துருவாங்க. இந்த ஓஸ் ஒயிட் கலர்ல காமிச்சிருக்கு இல்லைங்களா, இது மட்டும் அவங்க தேவைப்பட்ட என்ன லென்த் வேணுமோ அதை வாங்கிக்கலாம் சார். ஓகே. ஏன்னா நம்ம வந்து நார்மல் ஓஸ் தான் கொடுப்போம், பிவிசி ஓஸ். அவங்க கொஞ்சம் நீட்டா இருக்குன்னு விரும்புறாங்க அப்படின்னா இது வந்து லென்த் வந்து எல்லா சைஸ்லயுமே இருக்கு. 1 மீட்டர் 2 மீட்டர் 1 அடி 2 அடி நம்ம இருக்கு சார். நம்ம இல்லைங்க சார், வெளியில ஹார்ட்வேர்ஸ் எல்லா இடத்துலயுமே கிடைக்கும். இது வந்து 1/2 இன்ச் ஸ்டாண்டர்ட் சைஸ்ல வர்றது தாங்க. இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் சார். இது கொண்டு போய் இந்த ஹேண்ட் ஷவருக்கு இதுக்கெல்லாம் வருங்க, சிங்க்ல வருங்க. நார்மலான ஹோல்ஸ் தான், அது எல்லாத்துக்கும் ஃபிட் ஆன மாதிரி தான் இந்த த்ரெட் இருக்கு. 1/2 இன்ச் ஸ்டாண்டர்ட் சைஸ் த்ரெட் தாங்க. ஓகே ஓகே. இது வந்து நார்மலா அவங்க வந்து மாட்டிக்கலாங்க சார். இந்த அவ்வளவுதாங்க, மாட்டியாச்சு இங்கேயும் மாட்டியாச்சுங்க. டேப் ஓப்பன் பண்ண தண்ணி வரும், வந்ததுக்கப்புறம் சுவிட்சை போகணும், அவ்வளோதான். சுவிட்சை போட்டு இங்கே இருக்கிறத ஆன் பண்ணிக்கலாம். சிலருக்கு இப்போ சம்டைம்ஸ் சில பேர் வீட்டில் வந்து ஹை வோல்டேஜ் வரும், லோ வோல்டேஜ் வரும். ஆமாம், அதனால அந்த மிஷின் ஏதாவது ஃபால்ட் ஆகும் அப்படிங்கிற பயம் இருக்கும். அதாவது சார் அந்த மாதிரி சமயத்தில் வந்து மிஷின் வந்து ஃபால்ட் வராதுங்க. உள்ளுக்குள்ள இந்த ஹீட்டிங் எலமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். எல்லா எலக்ட்ரிக் லைட்ஸும் மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே இருக்குங்க சார். நம்ம அதுக்காக இந்த மாடல் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் காமிச்சு வந்து பிரைம் மாடல் சார், சுவிட்சோட வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எம்சிபி பிரேக்கர் வருங்க. ஓ, எம்சிபி பிரேக்கர். ஓகே. ஷார்ட் சர்க்யூட் ஆனா டக்குனு ஆஃப் ஆகும். ஏதாவது ட்ரிப் ஆகுறது அப்படினா உங்களுக்கு வந்து கட் ஆஃப் ஆயிருங்க சார். சூப்பர் சூப்பர். ஓகே. இது வந்து ஒரு அடிஷனல் சேஃப்டி. இது நம்ம ஆன் ஆஃப் யூஸ் பண்ணலாம். ஆன் ஆஃப் சுவிட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கட் ஆஃப் ஆயிருங்க சார். ஓகே. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைல நம்ம பாத்துக்கலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து ஹீட்டிங் எலமெண்ட் போயிருதுன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. அது சொல்லும்போது என்ன நம்ம கொஞ்சம் அதை பத்தி என்னன்னு உள்ள போய் பார்க்கும்போது இந்த ஃபிளக்சுவேஷன் டைம்ல தாங்க சார் போகுது. அதனால நம்ம அதையும் அதோட வச்சுட்டோம். இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ வந்து மெட்டீரியல் வந்து ஸ்டீல் மாதிரி தெரியல, இது என்ன மெட்டீரியல் சார்? இது ஆக்சுவலா பிளாஸ்டிக் தான் சார். பிளாஸ்டிக் வந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க சார். ஓகேங்களா, கிலோ 100 ரூபாயில இருந்து கிலோ 500 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. நம்ம யூஸ் பண்றது வந்து ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ங்க. ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டாமினேட் ஆகாது. எக்ஸ்டர்னலா நீங்க வந்து எதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சொன்னோம் இல்லையா, ஹீட் டெம்பரேச்சர் அதிகமா வேணும், ஃப்ளோ கம்மியா வச்சா டெம்பரேச்சர் ஹீட் ஆகும். ஆமா, அப்படிங்கிறப்ப இந்த பைப் லைன் எதுவுமே மெல்ட் ஆகாது. ஒண்ணா ஆக்சுவலா நம்ம 7 இயர்ஸ் பிஃபோர் கொடுத்ததால இன்னைக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால இதோட மெல்டிங் டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா 210 220 டிகிரிங்க சார். சோ உங்களுக்கே தெரியும் 70 டிகிரி வந்து மிஷினே ஆஃப் ஆயிடும். அப்ப தண்ணியா இருக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. ஹை டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்கா மிஷின் ஆஃப் ஆயிடும். அப்ப எல்லாத்துக்குமே உங்களுக்கு சேஃப்டி தான். ஏன்னா டிஃப்ரெண்ட் கலரா இருக்கு. நார்மலா வந்து வாட்டர் ஹீட்டர்னா ஒயிட் கலர்ல பாத்துருப்போம், ரெட் கலர்ல பாத்துருப்போம். இது நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கு சார். ஆக்சுவலா இப்போ கஸ்டமர் வந்து அதெல்லாம் விரும்புறாங்க. பாத்ரூம்ல பாத்தீங்கன்னா கலரா எல்லாம் பெயிண்ட் அடிக்கிறது, டைல்ஸ் போடுறதெல்லாம் பண்றாங்க. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி இது இருக்குன்னு எதிர்பார்க்கறாங்க. நம்ம முதல்ல ரெட் கலர் மட்டும் தான் சார் இருக்கும் மார்க்கெட்ல. நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு கலர்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வந்ததாங்க. இன்னைக்கு அது போட்டதுக்கு அப்புறம் நல்ல ரெஸ்பான்ஸுங்க. எனக்கு மொத்தம் 5 கலர் இல்ல சார், ஆக்சுவலா நம்ம மொத்தம் 10 கலர் இருக்குங்க சார். டோட்டலா 10 கலர் இருக்கு. மொத்தம் இது 9 கலர் காமிச்சிருக்கோம். சோ பாத்ரூம்ல டைல்ஸ் என்ன கலர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர். எல்லாமே ஒரே சைஸ் தான். சைஸ் எல்லாமே சேம், எல்லாமே சேம். பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து எல்லாமே சேம் தாங்க சார். ஓகே. அதுல உங்களுக்கு எந்த சேஞ்சஸ் வராதுங்க. இது என்னன்னா நேம் ஏன்னா வந்து இப்போ நேம் டிஃபர் ஆகுது. இப்போ பிரைம்னு ஒரு மாடல் சொன்னீங்க, ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கு. ஸோ அமேஸ்லயுமே வந்து நமக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கு. இது ஆக்சுவலா அமேஸ்ங்கிறது இப்போ லேட்டஸ்டா நம்ம போட்ட மாடலுங்க சார். ஓகே. இதுல என்ன பார்த்தீங்கன்னா ஸ்விட்சும் வந்துருங்க சார் ஆன் ஆஃப் பண்றதுக்கு. ஓகே. இந்த எம்சிபி பிரேக்கரும் வந்துருங்க. இப்போ ரெண்டுமே வந்துரும். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் எதுவும் ஆச்சுன்னா இது வந்து ட்ரிப் ஆயிருங்க. ஓகே சூப்பர். இது வந்து கன்வீனியன்ட்டுக்காக சார். நம்மளோட இது வந்து அவ்வளவு கன்வீனியன்ட்டா இருக்காதுங்க ஆன் ஆஃப் பண்றதுக்கு. ஓகே ஓகே. நம்ம பெரிய மெயின்லயே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கறனால இது தொடர்றது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டா இருக்காது. ஸோ அதனால சுவிட்ச் வந்து கன்வீனியன்ட்டா சுவிட்ச் கொடுத்துட்டோம். இது வந்து எம்சிபி பிரேக்கர் கொடுத்துட்டோம் சார். இதுல எல்லாமே வந்துடும். இதோட காம்போனன்ட்ஸ் எல்லாமே நல்லா ஹெவியா இருக்குங்க. ஓகேங்களா சார். இது வந்து அமேசிங்கிற மாடலுங்க. இந்த பிரைம் மாடல்ல வந்து பிரைம் மட்டும் இருக்கு, சுவிட்ச் மட்டும். மேக்ஸ்ல வந்து நமக்கு இந்த ட்ரிப் பிரேக்கர் மட்டும் இருக்கு. பிரேக்கர் அமேஸ்ல வந்து பிரேக்கர் வித் சுவிட்ச் ரெண்டுமே வருங்க. இது பாத்தீங்கன்னா பேசிக் மாடலுங்க. இது வந்து கிளாசிக் அப்படிங்கிற மாடல். சேம் இந்த இதுல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே மேக்ஸ் பிரைம் அமேஸ்ல என்ன இருக்கோ அதே தாங்க சார். இதுவும் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சேம் தாங்க. ஆனா சைடுல உங்களுக்கு எதுவுமே வராதுங்க சார். ஓகே. அந்த பேக் கவர் ஸ்விட்ச் எதுவுமே வராதுங்க சார். இது வந்து கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஆணி அடிச்சு இதை மாட்டிட்டா போதுங்க. ஓகே, அவ்வளவுதாங்க சார், மாட்டியாச்சு. ஓகே. இந்த மாதிரி நார்மல் டேப் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நிறைய இப்ப டேப் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகே ஓகே. நார்மல் டேப் மாதிரி தான். நார்மல் த்ரெட் டேப் இப்போ கடையில எல்லாம் கிடைக்குங்க. அதுல கொண்டு போய் இதே மாதிரி கொண்டு போய் மாட்டிட்டாங்கன்னா உங்களுக்கு லீக்கேஜ் வராது. இதை பாத்தீங்கன்னா நார்மலா பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இப்படிதான் சார் இந்த மாதிரி தான் சார் இருக்கும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது நீங்க என்னதான் மாட்டினாலும் லீக்கேஜ் வரும். ஓகே ஓகே.
அவங்க வீட்டுல ஏதோ ஆப்ஷன் இல்லைன்னா இதுதான் வழிங்க. ஓகேங்களா, நம்மளுக்கு இப்போ வந்து ஆப்ஷன் வந்து இது ஒன்று இருக்குங்க சார் நம்மளுக்கு. ஸோ இது வந்து மாட்டிக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா த்ரெட் இருக்கிறனால இந்த மாதிரி ஓஸ் வாங்கி மாட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு கன்வீனியன்டா இருக்குங்க சார். ஓகே ஓகே, லீக்கேஜ் வராது. த்ரெட் டைப் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து லீக்கேஜ் இருக்காது. லீக்கேஜ் வராதுங்க சார். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டாப் தான் சார் இருக்கும். ஓகே, அவங்க என்ன பண்ணலாம்னா 2-வே டாப் மாட்டிக்கலாம். இப்போ நீங்க இதுலயே மாட்டினா கூட யூசேஜ் இருக்கும்போது இந்த டாப் நீங்க வந்து யூஸ் பண்ண முடியாது. ஓகே ஓகே. இப்போ இது வழியும் உங்களுக்கு தண்ணி எடுக்கணும், சுடு தண்ணி எடுக்கணும்னு என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுதான் பண்ண முடியும். அதுக்கு பதிலா இந்த மாதிரி 2-வே டாப் வாங்கிட்டாங்க அப்படின்னா ஓகே, ஒருவே பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டருக்கு போயிடும். ஓகே ஓகே. இன்னொன்னு ஓபன் பண்ணா எப்பயும் போல அவங்க யூசேஜ் இருக்கும். ஓ சூப்பர். சோ பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து 2-வே டாப் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஆக்சுவலா இதுல வந்து நம்ம ஹீட் வாட்டர் வந்து நம்ம வந்து ஃப்ளோ வந்துட்டு இருக்கோம். இதுல நம்ம தண்ணி வேலை டாப் எப்பயும் போல நீங்க தண்ணி வேலை விட்டு நம்ம க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா இது இந்த கான்செப்ட் இல்லைங்களா? இது எதுக்காக கான்செப்ட்னா மேக்ஸிமம் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்காக இந்த மாதிரி பாயிண்ட் தான் சார் எல்லா வீட்லயும் வச்சிருப்பாங்க. ஓகே, மேல இருக்கும். ஓகே, ஸ்டோரேஜ் இந்த 2 இன் அவுட் வைக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா? அதுல இருந்து ஒரு இன் வந்து நம்ம எடுத்துக்கலாம் சார். ஓகே ஓகே. ஓகே, ஆமா. நார்மல் பைப்புக்கு டேப்ல எல்லாம் கூட போய் மாட்றது வந்து உங்களுக்கு சௌரியமா இல்ல அப்படி நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பா பாத்ரூம்ல ஸ்டோரேஜுக்காக ஒரு ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. இன் அவுட் கொடுத்து 2-ஆ வச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஒரு இன்னு மட்டும் நம்ம வாட்டர் ஹீட்டருக்கு எடுத்துக்கலாம் சார். ஓகே சூப்பர். எடுத்துட்டு இங்க ஓபன் பண்ணீங்கன்னா தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்து வேற எங்கேயுமே டிஸ்டர்ப் ஆகாது. சூப்பர். பாத்ரூம்ல எல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். இது உங்களுக்கு வந்து கன்வீனியன்ட்டா இருக்கு. அது ரொம்ப காம்பாக்ட்டா இருக்கு. ஆக்சுவலா வந்து வாட்டர் ஹீட்டர் அப்படினாலே வந்து நமக்கு பெருசா வந்து பிளம்பிங்ல மேல மாட்டும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். சோ இப்போ வந்து சொல்ல போனா வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்லாம் வந்து ஒரு வாட்டர் ஹீட் வாங்கினா பிளம்பிங் பண்ணணும், ஹவுஸ் ஓனரோட பர்மிஷன் கேட்கணும், அந்த மாதிரி கிடைக்காது. அந்த பர்மிஷன் இருக்கும். ஸோ நிறைய ப்ராப்ளம் இருக்கு. இது வந்து ரொம்ப காம்பாக்டா இருக்கனால ஜஸ்ட் நம்ம வாங்கிட்டு போய் ஒரு ஆணி அடிச்சு நம்ம மாட்டோம். ரொம்ப சிம்பிளா தான் சார் இருக்கும். ஆனா இப்போ என்ன டவுட் என்ன, இப்போ நம்ம கோயம்புத்தூர் வந்து ஆக்சுவலா சிறுவாணி வாட்டர் தான். ஆமா, சில கொஞ்சம் அவுட்லாம் பண்ணோம்னா அத்திக்கடவு வாட்டர், அப்புறம் போர் வாட்டர் போட்டுருப்பாங்க. சம்டைம்ஸ் சால்ட் வாட்டர் தான் வந்து டேங்க்ல எல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து ரெண்ட்ல இருக்கவங்கன்னா சால்ட் வாட்டர் தான் வந்து டேங்க்ல வச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து இந்த வாட்டர் ஹீட்டர்ல போகும்போது நமக்கு டெம்பரேச்சர் இருக்கும், ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ஆக்சுவலா நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. இந்த சால்ட் வாட்டர்ங்கிறது இந்த சப்ப தண்ணின்னு சொல்றாங்க. ஆமா, அதாவது தேவைப்பட்டா குடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார். டவுட்டே கிடையாது, தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உப்பு படிது, அவங்க பாத்திரத்துல உப்பு படிது அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இதுல என்னன்னா ஹீட்டிங் எலமெண்ட் இருக்கு இல்லைங்களா உள்ளுக்குள்ள, அது பாத்தீங்கன்னா 2 வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு மாதிரி ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஹீட்டிங் எலமெண்ட் மட்டும். இதே ஒரு உதாரணத்துக்கு பெரிய ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் வந்து 2000 ரூபாய் மினிமம் செலவு பண்ணுங்க. ஹீட்டிங் எலமெண்ட் மட்டும் மாற்ற முடியாது. அது கழட்டுறது மாற்றுறது உள்ளுக்குள்ள எல்லாம் நிறைய இருக்குங்க. இதுல வந்து ரொம்ப சிம்பிளா பண்ணிடலாங்க. காமிக்கிறதுங்க சார், இந்த ஹீட்டர் தான் சார் உள்ள இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா பியூர் காப்பர் எலமெண்ட் தான் சார் நம்ம வந்து யூஸ் பண்றாங்க. ஓகே, இது நம்ம ஹீட் பண்ணுது வாட்டர் ஹீட்டிங் எலமெண்ட் இதுதான் சார் இதுக்குள்ள இருக்குதுங்க. இது காப்பர் ஹீட்டிங் எலமெண்ட்ங்க, ஐஎஸ்ஐங்க. ஓகே, நம்ம ஐஎஸ்ஐ மட்டும் தான் சார் யூஸ் பண்றோம். காப்பர் எலமெண்ட் மட்டும் தான் சார் யூஸ் பண்றோம். சூப்பர் சூப்பர். நீங்க கேட்டீங்களே சால்ட் வாட்டர்ன்ட்டு, அது வந்து இந்த மாதிரி இருக்குங்க. ஓ, இது வந்து கம்மிங் சார். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லா சால்ட் டெபாசிட்டா இருக்கும். இந்த வாட்டர் ஹீட்டருக்கு உள்ள ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சால்ட்டா இருக்குங்க சார். இந்த மாதிரி தான் சார் ஆயிடும். இது அதிக அளவு டெபாசிட் ஆகும்போது பாத்தீங்கன்னா ஹீட் கம்மியா வரும். ஒரு ஸ்டேஜ்ல ஹீட்டரும் போயிருங்க சார். நம்ம இதுல என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள மாட்டி இருக்காங்க இல்லையா, இதை எடுத்துட்டு இதை உள்ள மாட்டிட்டாங்கன்னா போதும், அவ்வளவுதான் சார். வெறும் 400 ரூபாய் தான் சார். 400 ரூபாய் உங்களுக்கு புதுசு மாதிரி ஆயிடும். ஓகே, 2 வருஷம் 3 வருஷமா ஆயிருதுங்க. இது மட்டும் போயிருச்சு அப்படின்னா இதை எடுத்துட்டு இதை போட்டுக்கலாம். அல்லது ஹீட் கம்மியா வருதுன்னு ஃபீல் பண்ணாலும் இதை எடுத்துட்டு இதை போட்டுக்கலாம் சார். ஓகேங்களா, இது ஒரு அட்வான்டேஜ். சால்ட் வாட்டர் யூஸ் பண்றவங்க மட்டும் தான் இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு வந்து நம்ம இந்த எலிமெண்ட் மட்டும் மாத்தி கண்டிப்பாங்க சார். அதனால நல்ல தண்ணியில யூஸ் பண்றாங்க அப்படின்னா 5 வருஷம் பொறுத்து வந்தாலும் இப்படியே தாங்க சார் இருக்கும். இதே மாதிரி ஒன்றும் ஆகாதுங்க. ஒரு சின்ன விஷயம் ஒரு அவேர்னஸ்க்காக சொல்லிடுறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த சால்ட் டெபாசிட் ஆயிருக்கு இல்லைங்களா, இது வந்து தட்டி எடுப்பாங்க. ஓகே, தட்டி எடுப்பாங்க, சுரண்டுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது. என்ன காரணம், இது வந்து காப்பர் மட்டும் இல்லைங்க சார், இதுக்கு மேல ஒரு கோட்டிங் இருக்குங்க சார். ஓகே, இந்த கோட்டிங் வந்து போயிருச்சு அப்படின்னா தண்ணியில உங்களுக்கு வந்து கரண்ட் வருது சார். ஓகே ஓகே. அதனால இது வந்து எவ்வளவு நாள் வேலை செய்யும். ஓகே, 1 வருஷமா 2 வருஷமா ஹீட் கம்மியா இருந்தா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்றத பண்ணிக்கங்க. பட் ஆனா திறந்து இதை கிளீன் பண்றதுல எதுவும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மாத்திட்டீங்களா தான் சார் உங்களுக்கு 100% சேஃப்டிங்க சார். அதுக்கப்புறம் இன்னும் எவ்வளவு வருஷம் உழைச்சா அதுக்கப்புறம் மறுபடியும் 2 வருஷம் 3 வருஷம் உழைக்கும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பட்டன் மார்க் கொடுத்துருக்காங்க. இது என்ன பட்டன் சார்? ஆக்சுவலா நீங்க கவனிச்சிருப்பீங்க, மிக்ஸி இருக்கு இல்லைங்களா, மிக்ஸில ஓவர்லோட் ஆச்சுன்னா பிரஸ் பண்ணுவீங்க இல்லையா, சேம் அதே தான் சார். இங்கேயும் ஓவர் ஹீட் தண்ணியோட டெம்பரேச்சர் வந்துருச்சு அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிருங்க. அதாவது மிஷின் ஆன்ல இருக்கும்போது கிரீன் லைட் எரியும் சார். சூப்பர். கட் ஆஃப் ஆயிருச்சு, இல்ல ஃப்ளோ கம்மியா வச்சுட்டாங்க, டேங்க்ல தண்ணி இல்ல, மறந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமா,
ஏன்னா திடீர்னு குழந்தைங்க இருப்பாங்க, ஆன் பண்ணி குளிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு டேங்க்ல தண்ணி தீர்ந்துடும். அந்த மாதிரி சமயத்துல கிரில் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரெட் இண்டிகேட்டர் எரிஞ்சுங்க, மிஷின் வந்து ஆஃப் ஆயிருச்சு. மிஷினே டோட்டலா ஆஃப் ஆயிருச்சு. மறுபடியும் தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்தாலும் ரெட் லைட் எரியும் போது சுடு தண்ணி வராதுங்க சார். அந்த சமயத்துல கோல்டு வாட்டர் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜென்ட்ல பிரஸ் பண்ணாங்கன்னா போதும். மிக்சியில எல்லாம் ரீசெட் பண்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஜென்ட்ல பிரஸ் பண்ணணும், அவ்வளவுதாங்க. இது வந்து ரொம்ப அமுத்துறது பிடிக்கிறது ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஐடியில தாங்க சார் இருக்கும். இது பாக்குறதுக்கு என்ன சார் வேலை செய்யற மாதிரி தெரியலீங்க அப்படிம்பாங்க. இது வந்து தனியால ஒர்க் பண்ணாதுங்க, அந்த சமயத்துல இது வந்து பிரஸ் பண்ணுங்க. இதை நான் டீட்டெயிலாக சொல்றேன். பிரஸ் பண்ணிட்டீங்களா, ஒரு ஃபீல் இருக்குங்களா, இதை நீங்க பிரஸ் பண்ணுங்க, அதே ஃபீல் இருக்கும். இதுதான் உள்ள வச்சிருக்கேன். சூப்பர். இதோட ஜாயிண்ட் தான் இங்க இருக்குங்க சார். இப்போ நார்மலா வெளியில வந்து ஒரு லூசா இருக்க மாதிரி இது பிரஸ் பண்ணும்போது ஒரு ஃபீல் வரும். ஆமாங்க சார், அதே தான் இங்க வரும். ஆமாங்க, இது வந்து உள்ளுக்குள்ள தெர்மோஸ்டாட்டுங்க. இதுதான் ஹார்ட்னே சொல்லாங்க. இது என்னன்னா தண்ணியோட டெம்பரேச்சர் அதிகமானாலோ அல்லது ஃப்ளோ கம்மியானாலோ எதானாலுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கட் ஆஃப் பண்ணி கொடுக்குறாங்க. இது ஐஎஸ்ஐ மட்டும் தான் சார் நம்ம யூஸ் பண்றோம். இருக்கிறதுலே தி பெஸ்ட்டாக தான் சார் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்றோம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃப்டி தான் இல்லைங்களா? அதாவது ஷாக் அடிக்கணும் அப்படின்னு சொல்ற எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. அதாவது சார் கரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே குழந்தைங்க தாங்க. ஏதோ ஒன்று ஆச்சு அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே இதுங்க சார். அதனால அதில் 100% உங்களுக்கு சேஃப்டி இருக்கு. கரண்ட் இந்த வழியாக வர்றதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ண வர தண்ணி நீங்கள் டேரெக்டாக அப்படி பிடிக்கலாம். இந்த ராடெல்லாம் போடுவாங்க, அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லைங்க, வர தண்ணி டேரெக்டாக நீங்கள் பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். சார் இப்போ நம்ம பேக் பண்ணி நமக்கு வருதுன்னா இந்த மாதிரி தான் பாக்ஸ் போட்டு நம்ம உள்ள என்னென்ன இருக்கு? இந்த கனெக்டர் ரெண்டு நம்பர் வரும். ஓகேங்களா? இந்த ராயல் யூனியன் ஒரு நம்பர் வருது. ஓகே. இந்த ஹோஸ் இருக்கு இல்லைங்களா? ஆமா. இது வந்து 1.5 மீட்டர் வருது சார். ஹோல்ஸ் வந்து 1.5 மீட்டர். ஓகே. இந்த கேபிள் பாத்தீங்கன்னா 1 மீட்டருக்கு ஒரு 10 பாயிண்ட் அதிகமா வருது. ஓகே. இது வந்து ஸ்டாண்டர்டா எல்லாத்துலயுமே வர்றது. ஓகே. இந்த செவுத்துல அடிக்கிற ஆணி இருக்கு இல்லைங்களா, அதுவும் 2 வந்துருச்சு. இதுக்காக அவங்க போய் எதுவுமே வாங்க வேண்டியது இல்லைங்க சார். சூப்பர். அவ்வளவுதாங்க சார். இதுக்கு தேவையானது எல்லாமே வந்துடும். இந்த எக்கானமி மாடல்ல காமிச்சிருக்கக்கூடிய செட் எல்லாமே வந்துடும். பட் ஆனா இதெல்லாம் வந்து அவங்க வேணும்னா தனியா வாங்கிக்கணும். இந்த ஹோல்ஸ் டைப் வந்து இது வந்து அவங்களுக்கு என்ன லென்த் தேவைப்படும்னு தெரியாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதோட காஸ்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும். நம்ம பேக்கிங்ல போட முடியாது. இல்ல சில பேர் வீட்ல வந்து இந்த த்ரெட் டைப்ல வந்து பைப் இருக்காது. இதுல என்ன நம்ம நார்மலா எல்லா இடத்துலயுமே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்க கன்வென்ட் தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதுதான் சார் நம்ம பேக்கிங் பாக்ஸ். இது வந்து அமேஸ், மேக்ஸ், பிரைம் எல்லாம் வரக்கூடிய. இதுல எல்லாமே மென்ஷன் பண்ணிருக்கீங்க. என்ன ஃபீச்சர்ஸ் மென்ஷன் பண்ணிருக்காங்க? இன்ஸ்டன்ட், 100% ஷாக் ப்ரூஃப், சோ காம்பாக்ட்டா இருக்கும், போர்ட்டபிள் அண்ட் எக்கோ ஃப்ரெண்ட்லி, லாங் லாஸ்ட். சோ எல்லாமே வந்து இதுலயே மென்ஷன் பண்ணிருக்காங்க. இன்ஸ்டலேஷன், லெஸ் பவர் கன்சம்ப்ஷன் எல்லாமே வந்துருக்கு. இது பாத்தீங்கன்னா நம்ம பேசிக் மாடல். ஓகே. இது வந்து எக்கானமிங்கிற மாடல், கிளாசிக் இருக்கு இல்லீங்களா? சைடுல இந்த ஸ்டாண்ட் இல்லாம சிங்கிள் ஆணில வந்து மாட்டற மாதிரி. இதெல்லாம் இல்லாம இருக்கிற மாடலுங்க சார். ஓகே. அதோட பாக்ஸ்ங்க சார். இந்த பேக்கிங்ல தான் வரும். இந்த பாக்ஸ் அப்படியே வரும். இதுக்கு மேல ஒரு பாக்ஸ் போட்டு நம்ம அனுப்புவோம் சார். ஓகே. ஸோ வெளியூர்ல இருந்து கூப்பிட்டாங்க அப்படின்னா பக்காவா பேக் பண்ணி தான் நம்ம அனுப்புவோம் சார். கொரியர்ல இருந்து ஏதாவது டேமேஜ் ஆச்சு அப்படின்னா நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டே கொடுத்துடலாம். ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.